ஆழிக்கடலின் அகண்ட மார்பில் இன்று மறைந்து கிடக்கிறது என்று முன்னோர் கூறும் பெருநிலம் ஒன்று. அதுவே குமரிக்கண்டம். மலையும் மருங்கும் ஆறுகளும் வயல்களும் கொண்டு வளமுடன் விளங்கிய தமிழர் தொட்டில் நிலம் அது. விடியற்காலை அலைமோதும் ஆழிக்கடல் மேல் செம்பொன் சூரியன் மெதுவாக முகம் காட்டும் வேளை. கடற்காற்று மென் தென்றலாய் வந்து கரையை வருடுகிறது. குமரி நிலத்தின் நகரங்கள் அந்த ஒளியில் மெதுவாக விழித்தெழுகின்றன. வீதி முன் பெண்கள் நீர் தூவி நிலம் தெளித்து நுண் கோலம் இழைக்கின்றனர். மரங்களில் கிளைகளில் பறவைகள் கீச்சொலி பாடுகின்றன. விவசாயர் உழவு கருவி தோளிலே ஏந்தி பசுமை வயல்களை நோக்கி செல்கின்றனர். மரகதம் போல விரிந்த நெற்பயிர் வயல்கள், தினையும் அரிசியும் விதைக்கப்படும் விள நிலம். மாடுகளை இணைத்து நிலத்தை உழும் உழவர்கள். மண்ணின் மனமும் காலை ஒளியும் ஒன்றாய் கலந்து நிற்கின்றன. கரையோரம் மீனவர் குழுக்கள் பெரிய மரப்படகுகளை அலை மீது செலுத்துகின்றன. வலை வீசி ஆழிக்கடலோடு வாழ்வை பகிர்கின்றனர். சூரியன் மேலேற நகரம் முழுதும் ஒளி நிரம்புகிறது. நகரின் நடுவே பெரிய சந்தை. பழங்களும் காய்களும் மண் பானைகளும் உலோக வாள்களும் அங்கு குவிந்து கிடக்கின்றன. கைவினைஞர் கல்லிலும் மரத்திலும் அழகிய உருவங்களை செதுக்குகின்றனர். அவர்களின் கைகள் கலையை உயிர்ப்பிக்கின்றன. மதியத்தின் அமைதியில் ஒரு பரந்த மரநிழல். அங்கு அறிஞர் சிலர் கூடி பனை ஓலை சுவடிகள் முன் அமர்ந்துள்ளனர். தமிழ் மொழியின் நயம் பேசப்படுகிறது. கவிதைகள் பிறக்கின்றன, புதிய சொற்கள் உருவாகின்றன. அந்த மன்றமே பின்னர் புகழ்பெற்ற தமிழ்ச் சங்க மரபின் மூலமாக இருந்திருக்கலாம் என்று சொல்லுவார். மதிய நேரம் குடும்பங்கள் ஒன்றாய் கூடி வாழை இலையில் உணவு உண்ணுகின்றனர். அரிசி, பசுமை காய்கள், தேங்காய், பாலும் தேனும் பனைச்சாறும், எளிய வாழ்வு. ஆனால் நிறைந்த மகிழ்ச்சி. சூரியன் செம்பொன் நிறம் பூசி வானில் மறைகிறான். அரசர் அரண்மனைக்கு மக்கள் வருகின்றனர். தங்கள் துன்பம் கூறுகின்றனர். அரசன் கேட்கிறார். அமைச்சர் ஆலோசனை தருகின்றார். வீரர்கள் வெளியில் வாள் பயிற்சி செய்கின்றனர். வளரும் நாகரிகத்தின் ஒலி அங்கே கேட்கிறது. இரவு இறங்குகிறது. நகரம் முழுதும் விளக்கொளி பிரகாசம். இசை ஒலிக்கிறது, நடனம் நிகழ்கிறது, கவிதைகள் பாடப்படுகின்றன. வானில் நட்சத்திரங்கள் மின்னுகின்றன. அவற்றை பார்த்தபடி மக்கள் தங்கள் நாளை முடிக்கின்றனர். மறைந்த நிலம். இவ்வாறு வளமுடன் விளங்கிய அந்த பெருநிலம் காலம் கடந்து கடலின் மார்பில் மறைந்ததாக முன்னோர் கூறினர். அது உண்மையோ அல்லது புராணமோ இன்றும் தெரியவில்லை. ஆனால் தமிழர் நினைவில் அந்த நிலம் என்றும் அழியாத ஓர் உயிர் உலகம்.